ஹாய் குட் மார்னிங். இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் திரும்பி பாஸ்தா, கார்ன், கேரட்டு, சீஸு, க்யூப் போட்டு பாஸ்தா பண்ணியாச்சு. அப்புறம் இது எதனால் அது பண்ணோன்னா தெனை அரிசி, பாசிப்பருப்பு, பூண்டெல்லாம் போட்டு கெஞ்சி அதுதான். அதனால் பாஸ்தாவும் கொடுத்தாச்சு. இதையும் அப்போ தான் சாப்பிடுவோம் கொஞ்சம். இதுதான் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட். பாய் பாய். ஹாய் குட் நூன். இன்னைக்கு லன்ச் மெனு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த ஆனியன் பராத்தா, அப்புறம் தயிர் வடை, தஹி வடை. இதுவும் இது அந்த தஹி வடாக்கு இது வச்சுருக்கோம். காரா பூந்தி தனியாக, கேரட் தனியாக, கொரியாண்டர் லீவ்ஸ் தனியாக எல்லாம் வச்சுருக்கோம். அதை போட்டு எடுத்தாச்சு. அப்புறம் செப்பரேட்டாக ப்ளேட்டிங் பண்ணுறப்போ அதை இன்னும் கொஞ்சம் போட்டுக்குவோம். இதுதான் எங்களோட லன்ச் மெனு. பாய் பாய்.